Friends, welcome to my channel. So in this video, we will see the editorials of July 4th. And friends, before going into this video, I'd like to mention few points. Hereafter, I will take editorials in two videos. Okay, so the one video will be in the form of issue analysis and the other will be editorial analysis. So why issue analysis? Because when I take background, then it becomes a part of your static syllabus. And added to that, when I make a separate video with respect to a particular issue, then it will definitely give you a better picture, as well as it could be very easy for you to revise that. Okay. So, ipo iniki kaalaiyila you would have seen a video about Unlawful Activities and Prevention Act. So, that act becomes a part of your GS Paper 3. And added to that, namma adha editorials oda discuss pannirukom. So, that will give you a complete picture. Okay. So, what I felt is like, I will make issue analysis in a separate video and editorials in a separate video so that you will benefit more. Okay. So, this is my opinion, and if you have any, please mention that in the comment box. Illa sir, issue analysis la thevilla. Neenga daily editorials analysis edunga, background oda edunga, adhe podum. Appdi neenga feel panninga, please write that in the comment box. Or illa sir, we need separate issue analysis. So that on the video thaniya irundhadna it can be very easy to refer, and added to that I do provide notes, so on the notes refer pannona easy and the topic mudinju poidum appdi solittu neenga feel panninga, then please mention that in the comment box. So I will go by the majority, so please give your opinion. Okay, so the important articles are the bilateral limits of hype. So India US 2+2 dialogue base panni vandirukra article, we have already seen editorial with respect to this topic, but however we will again discuss this lead article in order to understand this better. A good beginning, this happens to be an article with respect to Kaveri Water Management Authority. So we will discuss this article in issue analysis. Why? Because I would like to give you the whole background of the Kaveri issue in order to understand this article better, plus in order to develop a good clarity with respect to UPSC. Okay, so namba idha issue analysis la discuss pannalam. And Jalalabad gauntlet, so please don't mind my pronunciation. So Afghanistan la attacks nadandirukku, adha base panni vandirukra article. So idoda crux video na kudukuren, and few important points for the prelims can be inferred from this article, like a few places or province have been mentioned in this article. So we will see this article in the crux format, which is important. Okay, and a faint resonance, this article is all about Kabir. So avlava points onnu illa infer pandradhukaga, but however we will try to extract the important points with respect to UPSC point of view. And opinion page la this interview is not important, and added to that single file la vandirukra article is not important, as well as in notebook the topics are not important. Okay, so coming to the first article, the bilateral limits of hype. So in the first paragraph itself, the author tries to criticize. So enna solla vararna, it's like if you take Indian Prime Minister as well as US President, then both have their own set of politics in order to make their nation glory. And even world stage la, we have our own foreign policy and we are doing good with respect to foreign policy, appdin solla or picture irukku. But however, in the glory eppadi kadachirukna, it is like we are doing away with something what our predecessors used to do. Adhavadhu nammaloeya munnorgal enna policy senjaangalo, like previous government or previous leaders enna policies eduthirundhaangalo adukku neer maaraga dhaan ivangaloeya policies irukku. First point. And added to it, they have a love for popularity abdinu in the article claim pandranga. So enna solranga, if you have some strategic goals, then and the goals are popularity abdin solittu neenga pathinga, then they are preferring popularity abdinu in the article solranga. Plus added to it, this article tries to say ipo India US 2+2 dialogue oti vechirukanga, that is 1 month kalichi nama paapom abdin sollirukanga. So 2+2 dialogue na both foreign ministry and defense ministry of both the countries will meet and they will try to enhance their diplomatic as well as strategic relationship. Ipo இதை ஒத்தி வச்சிருக்காங்க. And why அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, because it may not suit the personality of Mr. Trump, it seems. So our Indian Prime Minister going and hugging Mr. Trump may be popularity for us, but it is not the same for Mr. Trump. So அதனால தான் அவரு இந்த மாதிரி ஒரு டைலாக்கை தள்ளி வச்சிருப்பாரு. And added to it, இப்போ நீங்க ட்ரம்ப் பாத்தீங்கன்னா, he is someone who is seeking too much of popularity. So இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நார்த் கொரியா லீடர் போய் அவர் மீட் பண்ணாரு, இன் ஸ்பைட் ஆஃப் மெனி சேயிங் நோ, he just went and met Mr. Kim Jong-un, அவரை போய் மீட் பண்ணாராம். Why? Because just he may seek popularity. And அதே மாதிரி தான் ரஷ்யன் பிரசிடென்ட் புட்டினை போய் மீட் பண்ணியிருக்காரு. And it is all just to seek popularity அப்படின்னு இந்த ஆர்டிகல் சொல்ல வராங்க. And added to it, இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, லைக் நம்ம கிட்ட இருக்கிற இஷ்யூஸ் இஸ் பிகாஸ் ஆஃப் முன்னோர்கள். ஸோ அவங்க சரியான பாலிசிஸ் எடுத்துட்டு வரல, அதனால தான் நார்த் கொரியா இஷ்யூ, சீரியன் இஷ்யூ, ஆப்கானிஸ்தான் இஷ்யூ, ட்ரேட் டெபிசிட்லாம் நம்மளுக்கு இருக்கு. ஸோ தீஸ் ஆர் தி குளோபல் சேலஞ்சஸ் அண்ட் தீஸ் ஆர் ப்ரிவேலிங் பிகாஸ் ஆஃப் தி பாலிசிஸ் ஆஃப் ப்ரெடிசஸர்ஸ் அப்படின்னு இவர் பிளேம் பண்றாராம். அண்ட் இந்த பிளேம் பண்ணி இவர் பாப்புலாரிட்டி வாங்கிடுறாராம். அண்ட் ஆடட் டு இட், திஸ் மே நாட் பி ட்ரூ வித் ரெஸ்பெக்ட் டு ட்ரம்ப் ரைட் நோ. ஏன்னா இந்தியா டஸ் நாட் கிவ் மோர் ஆப்பர்ச்சுனிட்டி ஆஃப் பாப்புலாரிட்டி டு மிஸ்டர் ட்ரம்ப், அட் தி சேம் டைம் வி டு நாட் கிவ் அன் ஆப்பர்ச்சுனிட்டி டு ப்ரூவ் தி ப்ரெடிசஸர்ஸ் ராங் ஆல்சோ. ஏன்னா இந்தியா யூஎஸ் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இட் ஹாஸ் பீன் நச்சர்ட் பை த்ரீ பிரசிடென்ட்
in particular. அதாவது மிஸ்டர் பில் கிளின்டன், ஜார்ஜ் டபிள்யூ புஷ் அண்ட் பராக் ஒபாமா. ஸோ தீஸ் ஆர் தி த்ரீ இம்பார்ட்டன்ட் பிரசிடென்ட் ஹூ வர்க்ட் டுவர்ட்ஸ் இன்க்ரீசிங் தி ரிலேஷன்ஷிப் வித் இந்தியா. அண்ட் வி டு நாட் கிவ் அ ஸ்பேஸ் டு ப்ரூவ் திஸ் ராங். ஸோ அதனால தான் அவர் என்ன சொல்லியிருப்பார்னா, இந்தியா குட் வெயிட் அண்ட் நம்ம போய் நார்த் கொரியா அண்ட் ரஷ்யாவை போய் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாராம். ஸோ ரொம்ப கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கார் ஆத்தர். அண்ட் ஆடட் டு தட், திஸ் ஆர்டிகல் ட்ரைஸ் டு டாக்ஸ் அபவுட் தி இம்பாக்ட் ஆஃப் தீஸ் சார்ட் ஆஃப் டிசிஷன்ஸ் ஆன் தி டைஸ் ஆஃப் இந்தியா அண்ட் யூஎஸ். ஸோ என்ன சொல்ல வர்றாருனா, லைக் இஃப் யூ ஆர் நாட் அக்செப்டிங் தி அச்சீவ்மெண்ட்ஸ் ஆஃப் ஆர் ப்ரெடிசஸர்ஸ்னா, எஸ் இட் மே பி குட் ஃபார் தி பொலிட்டிக்கல் டாக்டிக்ஸ் ஆஃப் தி லீடர்ஸ் அட் ப்ரெசன்ட், பட் ஹவர் டூயிங் அவே வித் தி ஹிஸ்டரி இஸ் நாட் அ சஸ்டைனபிள் ஸ்ட்ராட்டஜி. அண்ட் ஆடட் டு தட், இப்போ ஒன் மைட் பி இன் இன்டர்பிரிட்டேஷன் தட் தெர் இஸ் அன் இம்ப்ரூவ்மெண்ட் இன் India-US relationship. Why? Because US relationship with China and Pakistan is not good. That is, right now it is not good. And Mr. Trump has the habit of doing away with the past. So, அதனால இப்போ என்னன்னா, US-India ties நல்லா வளர்ந்துருக்கு. So, this is the turning point அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசலாம். But however, one cannot do away with the history. Because US relationship with Pakistan and China is something which took shape during the Cold War. That is, before the Cold War or before 1990s, they both had a good relationship. So, in the article என்ன சொல்ல வராங்கன்னா, if you take US and Pakistan, their relationship is something which is very long. ஏன்னா, they are both against communalism and added to it, they both were against terror. அதாவது முன்னாடி. Okay. And added to it, if you take China, they are taking advantage of the Cold War and they are developing ties with the US. So, ஒரு பக்கம் ties develop பண்ணாலும், what they are telling us, like, the dominance of US is not good அப்படினு சொல்றாங்க. And added to it, ரஷ்யா கூட எடுத்தீங்கன்னா, US ரஷ்யா relationship is something which is not good. But if you take India, India is caught right now. Why? Because India has a good diplomatic relationship with Russia and this was true for many years. And இப்போ US என்ன சொல்ல வராங்கன்னா, like you bring sanctions if there is any law with respect to Russia or security relations நீங்க ரஷ்யா கூட மெயின்டைன் பண்றீங்கன்னா then அதை ஸ்டாப் பண்ணுங்க அப்படினு சொல்லிட்டு US சொல்றாங்க. But India cannot do it and India is stuck here. Okay, so this happens to be a messy situation for India. And added to this, this article tries to say, ipo Trump ku China and India both are same. Why? Because India is against the US with respect to climate deals as well as trade deals. So ipo one could be knowing that the Paris agreement lende US came out. And adhe mari trade deals la US kuda otte varradilla because of their intellectual property laws. And US enna pakranga, both India and China are violators of intellectual property laws. Yana avanga capitalistic nations, we happen to be a mixed economy and China is something which follows communalism. So otte varadu. So adanal for US, both China and India are on the same line. And neriya per enna suspect pandranga, like how China is dominating now, adhe mari India um dominate panna podu appdin solla suspect pandranga. But however, one cannot take relationship of India and US like this as a whole. So we cannot say that US is totally against India, but there are few zones which is favorable between the two, and that is the Pentagon and US arms industry அப்படின்றாங்க. So defense பொறுத்த வரைக்கும் India and US have a good relationship. So this is something which works in Indian favor. So இதுக்கு முன்னாடி US had many objections in order to give arms, but இப்போ present Trump administration ல we have been offered arms and immunities, and this is just because he is doing away with this foreigners. So he is just looking for an opportunity to sell or to make businesses. So business varada, he is giving a deal அப்படினு இந்த article ல சொல்றாங்க. Okay, and added to it, நீங்க ட்ரேட்ல பாத்தீங்கன்னா, ஈவன் சைனீஸ் ஆர் இன் மெஸ் வித் தி யூஎஸ் பிகாஸ் ஜெனரல் மோட்டார்ஸ் அண்ட் ஃபோர்ஸ் போத் ஹேவ் அ ட்ரேட் வார் வித் சைனா. அண்ட் திஸ் ஹேஸ் மெனி இம்ப்ளிகேஷன்ஸ் ஃபார் இந்தியா டூ. ஏன்னா சைனா கூட எந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் ஆர் இன்டெலக்சுவல் ப்ராப்பர்ட்டிஸ் ஆர் ரூல்ஸ் ஒத்து வரலையோ அதே தான் இந்தியா கூடயும் ஒத்து வராது. ஸோ இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, ஃபார் யூஎஸ்ஏ போத் இந்தியா அண்ட் சைனா ஆர் இன் தி சேம் கார்னர். ஸோ தட்ஸ் வை இன் வுஹான் சமிட், ஸோ வுஹான் சமிட் ஹேப்பன்ஸ் டு பி அ சமிட் வேர் இந்தியன் பிரைம் மினிஸ்டர் அண்ட் சைனீஸ் பிரசிடென்ட் மெட், சரிங்களா, அண்ட் தே டிஸ்கஸ் தி டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப். ஸோ அதனால தான் வுஹான் சமிட்டோட இம்பார்ட்டன்ஸ் இப்போ வளருது அப்படின்னு இந்த ஆர்டிகல் சொல்ல வராங்க. பிளஸ் திஸ் ஆர்டிகல் ட்ரைஸ் டு சே, இஃப் யூ டேக் யூஎஸ் தென் இவர் பிரசிடென்டோடைய பாலிசிஸ் எல்லாம் பாருங்க, இட் இஸ் சம்திங் விச் இஸ் ஷார்ட் லிவ்டு. அதாவது குறுகிய காலத்துக்கு தான் இவருடைய பாலிசிஸ் இருக்கு. லைக் ஃபார் எக்ஸாம்பிள், பாகிஸ்தான் மேலே எடுத்திருந்த ஆக்ஷனாக இருக்கட்டும், இல்லை ஈரான் மேலே எடுத்த ஆக்ஷன்ஸாக இருக்கட்டும். ஸோ ஈரான் நியூக்ளியர் டீல் இஸ் ஒன் சார்ட் ஆஃப் எக்ஸாம்பிள், அதாவது ஜாயின்ட் காம்ப்ரஹென்சிவ் பிளான் ஆஃப் ஆக்ஷன் நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி த வார் இன் ஆப்கானிஸ்தான், ஸோ யூஎஸ் ஆப்கான் பாலிசின்னு எடுத்துட்டு வர்றது, ஆப்கான் மேலே வார் கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரி பாலிசிஸ் ஆஃப் ட்ரம்ப் சீம்ஸ் டு பி ஷார்ட் லிவிங்.
அண்ட் அதே மாதிரி ஃபர்ஸ்ட் இருந்த யூஎஸ் எபிலிட்டி லைக் டு ட்விஸ்ட் பாகிஸ்தான் வித் ரெஸ்பெக்ட் டு சிச்சுவேஷன்ஸ் ஆர் டு ஸ்க்ரூ ஈரான் இஸ் டஃபர் ரைட் நோ. ஸோ ஈவன் தே ஆர் ஃபேசிங் தி கான்சிக்வன்சஸ் ஆஃப் தேர் ஆக்ஷன். ஓகே, ஸோ இப்போ 2019 ரிப்பப்ளிக் டே அன்னைக்கு நம்ம மிஸ்டர் ட்ரம்ப்பை இன்வைட் பண்ணியிருக்கோம், அண்ட் அஃப்கோர்ஸ் த பிரசிடென்ட் வில் பி பிரசென்ட் தேர். அண்ட் ஒரு நல்ல பாடி லாங்குவேஜ் இருக்கும், நல்ல கெமிஸ்ட்ரி இருக்கும், போத் வில் சைன் அக்ரிமெண்ட்ஸ், போத் வில் ஹாவ் அ சிக்னிஃபிகன்ஸ் டிஃபென்ஸ் பர்ச்சேஸ் அண்ட் எல்லாமே இருக்கும். பட் இது எல்லாமே ஹைப் இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றாரு ஆத்தர் ஃபர்ஸ்ட். ஸோ எதுக்கு பெருமை, வேலை செய்யணுமா செஞ்சுட்டு போங்கலன்றாரு ஆத்தர். அண்ட் ஆடட் டு தட், இஃப் வி அவாய்ட் சச் ஹைப்பர் போல்ஸ் ஆர் சச் பாப்புலாரிட்டி, தென் இட் இஸ் ஆல்சோ ஈஸி ஃபார் இந்தியா டு ஹாவ் அ ரிலேஷன்ஷிப் வித் பாகிஸ்தான் அண்ட் சைனா அண்ட் டு மேனேஜ் தி ட்ரபிள்ஸ் வித் போத் தி நேஷன்ஸ். ஓகே, ஸோ யூஎஸ் ஹாஸ் ஓவர்லாப்பிங் இன்ட்ரெஸ்ட் வித் சைனா அண்ட் இந்தியா, அட் த சேம் டைம் இந்தியா ஹாஸ் ஆல்சோ ஹாஸ் தி இன்ட்ரெஸ்ட் வித் போத். ஸோ இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல இஃப் யூ கோ ஃபார் பாப்புலாரிட்டி ஆர் ஷார்ட் சைட்டட்னஸ் பாலிசிலாம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா தென் இட் ஹாஸ் இட்ஸ் ஓன் லிமிட். ஸோ இதுதான் ஸ்மால் ஹார்ட் ஹைப்பர் நேஷனலிசம். ஸோ இப்போ பிரசன்ட் சிச்சுவேஷன்ல நம்ம நல்ல பாப்புலாரிட்டி நல்ல ஹைப்பரோட ஒரு ஃபாரின் பாலிசி எடுத்துட்டு வந்தோம்னா தென் ஆப்வியஸா இட் ஹாஸ் இட்ஸ் ஓன் லிமிடேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தர் ட்ரைஸ் டு கன்க்ளூட்ஸ் இட். ஓகே, ஸோ வில் ஜஸ்ட் சி தி கிரக்ஸ் ஆஃப் திஸ் ஆர்டிகல். ஸோ என்ன சொல்ல வர்றாருன்னா, போத் பிரைம் மினிஸ்டர் அண்ட் யூஎஸ் பிரசிடென்ட் ஹாவ் தேர் ஓன் செட் ஆஃப் பாலிடிக்ஸ், பட் ஹவர் தே ஆர் சீக்கிங் ஃபார் பாப்புலாரிட்டி அண்ட் தே ஆர் டூயிங் அவே வித் தேர் ப்ரெடிசஸர்ஸ் அப்படின்னு சொல்றாரு, ஆர் ஃபோர் ரன்னர்ஸ் அப்படின்னு சொல்றாரு. அண்ட் இப்போ யூஎஸ் 2+2 டைலாக்ஸ் நம்ம ஒத்தி வச்சிருக்கோம், அண்ட் த ரீசன் மே பி பிகாஸ் ஃபார் ட்ரம்ப் இட் இஸ் நாட் பாப்புலர், ஃபார் இந்தியா இட் மே பி பாப்புலர், ஃபார் ட்ரம்ப் இட் இஸ் நாட் பாப்புலர். ஸோ தட்ஸ் வை ஹி மெட் நார்த் கொரியன் லீடர் அஸ் வெல் அஸ் ரஷ்யன் பிரசிடென்ட் பட் நாட் இந்தியா. அண்ட் அதே மாதிரி ட்ரம்ப் ஹாஸ் தி habit of blaming its forerunners. So North Korea issue, Syria issue, Afghanistan trade deficit or global changes is all because of the forefathers. Abdinu avar claim pandraru. But again, this may not prove good with respect to India. Why? Because India knows the importance of forerunners. Plus at the same time, we do not allow that much hype when compared to others. Okay, so if you take India-US relationship, then it is like Bill Clinton, George Bush or Barack Obama who have nurtured the relationship. And we value it also. But இது ட்ரம்ப்புக்கு பிடிக்காம இருக்கலாம், ஸோ அதனால ஒத்தி வச்சுட்டாரு அப்படின்றாங்க. அண்ட் ஆடட் டு இட், யூ ஹேவ் த ஆர்டிகல் ட்ரைஸ் டு டாக்ஸ் அபவுட் இந்தியா யூஎஸ் சைனா பாகிஸ்தான். ஸோ இஃப் யூ லுக் அட் சவுத் ஏஷியா இன் பர்டிகுலர், தென் ஒன் மே ஹாவ் தி ஒப்பீனியன் தட் தேர் இஸ் அ டிட்டோரியேட்டிங் ரிலேஷன்ஷிப் பிட்வீன் பாகிஸ்தான் அண்ட் யூஎஸ் அஸ் வெல் அஸ் யூஎஸ் அண்ட் சைனா. ஸோ இவங்களுக்கு நடுவில் ரிலேஷன்ஷிப் ஸ்டெபிளைஸ்டாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வரும். அண்ட் இதுக்காக ஒருத்தர் என்ன நினைக்கலாம்னா, இந்தியா கூட நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கு, ஸோ திஸ் இஸ் தி டேர்னிங் பாயிண்ட் ஆஃப் ஃபாரின் பாலிசி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நினைக்கலாம். பட் ஹவர் திஸ் இஸ் நாட் தி சேம். வை? பிகாஸ் பாகிஸ்தானும் யூஎஸ் உடைய ரிலேஷன்ஷிப் இஸ் லாங்கர். ஸோ கோல்டு வாருக்கு முன்னாடியே அவங்க ரெண்டு பேருக்குள்ள நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்தது. வை? பிகாஸ் they are both against communalism as well as terror is one sort of factor. And US China eduthu pathina obviously avanga rendu perukulla ottu varadu, but however China is taking advantage of this situation and they are trying to dominate the US. avanga enna solla varanga na dominance of US is not good in foreign policy appadina avanga solittu avanga poidranga. And added to it, US Russia relationship is also deteriorating and in the situation la India is stuck. So US India kitta enna solranga, you cancel all the sanctions which you have with Russia, so naanga panna mari neengalum pannunga, but India cannot do it. So இதனால ஃபார் யூஎஸ் போத் இந்தியா அண்ட் சைனா ஆர் ஆன் தி சேம் லைன்ஸ். ஸோ சைனா கூடயும் யூஎஸ்க்கு ப்ராப்ளம் இருக்கு அண்ட் இந்தியா கூடயும் யூஎஸ்க்கு ப்ராப்ளம் இருக்கு. ஓகே, அண்ட் ஆடட் டு இட், நீங்கள் இந்தியன் பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து பார்த்தீங்கன்னா, ஈவன் இந்தியா ஆர் அப்போசிங் யூஎஸ் வித் ரெஸ்பெக்ட் டு சர்டன் ஜோன்ஸ் லைக் ட்ரேட் பேக்ஸ் அஸ் வெல் அஸ் அ கிளைமேட் டீல் அஸ் வெல் அஸ் இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் இஷ்யூஸ். ஸோ இந்த ஜோன்ஸ்லாம் நம்ம ஒத்தே போறதில்லை. ஸோ ஃபார் யூஎஸ் வி ஆல் ஆர் சேம். பட் ஹவர் ஒன் ஃபேக்டர் விச் பூஸ்ட் தி ரிலேஷன்ஷிப் அண்ட் தட் இஸ் டிஃபென்ஸ். ஸோ போத் ஹாவ் குட் டிஃபென்ஸ் relationship. Why? Because nariya drones and arms and ammunities have been supplied by US to India. But however, we cannot take this as an advantage because US decision right now and especially Trump's administration right now is short-lived. So neenga Pakistan odia relationship paarenga or Iran nuclear deal paarenga or Afghanistan kuda irukkira relationship paarenga, US decisions are short-lived. So and the situation ku enna theviyo adhe eduthudhan pandranga. So India has to be careful abdinu solla varar author. Plus added to it, ipo 2019 Republic Day, அப்போ we have invited Mr. Trump and அவர் வருவாரு and திருப்பியும் our relationship is good அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வரும். பட் ஹவர் இங்க நம்ம கொஞ்சம் ஹைப்பை கம்மி பண்ணணும் அண்ட் பாப்புலாரிட்டியை சீக் பண்ணக்கூடாது. வை? பிகாஸ் சீக்கிங் பாப்புலாரிட்டி ஹேஸ் இட்ஸ் ஓன் லிமிட் அண்ட் ஷார்ட் லிவ்டு டெசிஷன்ஸ்லாம் எடுத்தீங்கன்னா தென் அஃப்கோர்ஸ் ஃபாரின் பாலிசி சிச்சுவேஷனில் திஸ் இஸ் நாட் அட்வைசபிள். வை? பிகாஸ் ஈவன் வி ஹாவ் டு மெயின்டைன் அவர் ரிலேஷன்ஷிப் வித் பாகிஸ்தான் அண்ட் சைனா அண்ட் ஈவன் வி ஹாவ் டு ஓவர் கம் தி ட்ரபிள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தர் இந்த ஆர்டிகலை முடிச்சிடறாரு. ஓகே, so gs paper to international relations la these points can be helpful for you and you can utilize it to your advantage. Okay,
And now coming to the next article, Jalalabad Gauntlet. So in the article, என்ன சொல்ல வராங்கன்னா, like ஒரு suicide bomb attack நடந்திருக்கு and nearly about 20 people have died. And in the 20 people, Sikh and Hindu communities people were there. Okay? And அதில் ஒருத்தர் Sikh இறந்திருக்காரு, who happens to be a candidate who could have contested the election. சரிங்களா? So this depicts the vulnerability of the minorities or the plight of the minorities in Afghanistan, அப்படின் சொல்லிட்டு தெரியுது அப்படின்றாங்க. And added to it, Afghanistan government ஒரு step எடுத்துட்டு வரல அப்படின் சொல்லி கேட்டீங்கன்னா, no, even Afghan government is trying hard in order to reach out to the Taliban for the peace process. So Taliban could talks engage பண்ணணும்னு சொல்லிட்டு the government is taking many steps. And even before few months, Mr. Ghani என்ன சொன்னார்னா, like you give up arms, நாங்க militants எல்லாம் பாடம் பண்ண வைக்கிறோம், like we will ask sorry from our side அப்படின்னு கூட சொல்லியிருக்காரு. பட் however it was rejected. And added to it, ceasefire agreements திருப்ப திருப்ப சைன் பண்றாரு தாலிபான் கூட, பட் it is like only for the shorter time. Okay, but however தாலிபானோட அட்டாக்ஸ் கொஞ்சம் கம்மியா இருக்கு. பட் தாலிபானோட அட்டாக்ஸ் கம்மி ஆனா கூட இப்போ ஐஎஸ் ஓட அட்டாக்ஸ் தெரிய வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்டிகல்ல சொல்றாங்க. சோ யூ ரிமெம்பர் திஸ் ப்ராவின்ஸ், தட் இஸ் நங்கர்ஹர் ப்ராவின்ஸ், சரிங்களா? சோ இந்த நங்கர்ஹர் ப்ராவின்ஸ்ல தான் அட்டாக்ஸ் நடந்திருக்கு. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், அகைன் திஸ் ப்ராவின்ஸ் இஸ் யூஸ்டு டு பி இன் தி நியூஸ் ஃப்ரீக்வென்ட்லி. சோ ஈவன் திஸ் ஆர்டிகல் ட்ரைஸ் டு சே இப்போ ஐஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, விச் ஹாஸ் இட்ஸ் பேஸ் இன் ஈராக் அண்ட் சிரியா, அண்ட் அவங்க ஆப்கானிஸ்தான் உள்ள என்டர் பண்றது இஸ் நாட் அன் டிஃபிகல்ட் டாஸ்க் ஃபார் தெம் பிகாஸ் ஆஃப் தி டெரைன் அட்வான்டேஜ். சோ என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வென் த கவர்மெண்ட் அண்ட் தாலிபான் வேர் ஃபைட்டிங் வித் ஈச் அதர், த ஐஎஸ் டுக் திஸ் ஹாஸ் அன் அட்வான்டேஜ் அண்ட் தே ஸ்டார்டட் டார்கெட்டிங் மைனாரிட்டிஸ் அண்ட் தே பில்ட் அ நெட்வொர்க் இன் நங்கர்ஹர் ப்ராவின்ஸ் இட் சீம்ஸ். அண்ட் அங்கேயும் தே அட்டாக் மைனாரிட்டிஸ் லைக் ஹிந்துஸ் அண்ட் சீக் ஆஸ் வெல் அஸ் ஷியா மைனாரிட்டிஸ். சோ இந்த மாதிரி ஒரு ஆப்கான் அட்டாக்லேருந்து இட் ஹாஸ் ஃபோகாஸ்டட் இட்ஸ் த்ரெட். அண்ட் அதே மாதிரி இஃப் யூ கன்சிடர் தி பாஸ்ட் டூ இயர்ஸ், போத் ஆப்கான் அண்ட் யூஎஸ் ஃபோர்ஸஸ் ஹாவ் மெனி ஆப்ரேஷன்ஸ், லைக் யூஎஸ் யூஸ்ட் தி மதர் ஆஃப் ஆல் பாம்ஸ், ஸோ மாப் பாம் யூஸ் பண்ணியிருக்கு ஆப்கானிஸ்தான் மேலே இன் ஆர்டர் டு எலிமினேட் ஐஎஸ் அண்ட் தட் டூ இன் நங்கர்ஹர் ப்ராவின்ஸ். பட் டிஸ்பைட் திஸ் த ஹையஸ் அதாவது இஸ்லாமிக் ஸ்டேட் ஹேஸ் அன் குட் பேஸ் ஓவர் தேர். ஸோ த ஆப்கான் கவர்மெண்ட் ரைட் நவு இஸ் ஹேவிங் டூ ட்ரபிள்ஸ் ஆர் டூ சிவில் வார்ஸ் அங்கே நடக்குது. ஒன் இஸ் வித் ரெஸ்பெக்ட் டு தாலிபான் அண்ட் தி அதர் ஒன் இஸ் வித் ரெஸ்பெக்ட் டு திஸ் இஸ்லாமிக் ஸ்டேட். ஸோ திஸ் இஸ் வீக்கனிங் தி சோஷியல் ஈக்குவேஷன் ஆஃப் தி கண்ட்ரி. அண்ட் தாலிபான் கூட டாக்ஸ் நடந்தாலும் ஐஎஸ் இப்போ எமர்ஜ் ஆகிட்டு வருது. ஸோ ஒரு பீஸ்ஃபுல் சிச்சுவேஷன் எடுத்துட்டு வர்றதே ரொம்ப கான்ஃபிளிக்டாக இருக்கு. ஸோ இப்படியே நடந்துட்டே போனால் ஆப்கானிஸ்தான் வில் ஆல்சோ பி இன் கயோஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்டிகலை முடிச்சிடறாங்க. ஓகே, ஸோ இந்த ஆர்டிகலோட கரெக்ட்ஸ் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, லைக் ஐஎஸ் இஸ் தேர் இன் ஆப்கானிஸ்தான் அண்ட் ஈவன் தாலிபான் இஸ் தேர் இன் ஆப்கானிஸ்தான். ஸோ த கவர்மெண்ட் இஸ் ஃபேஸிங் தி டிஃபிகல்ட்டி ஆஃப் போத். அண்ட் இது இல்லாமல் நங்கர்ஹர் ப்ராவின்ஸில் ஐஎஸ் உடைய பேஸ் இருக்கு. அண்ட் அங்கே தே ஆர் அட்டாக்கிங் ஷியா மைனாரிட்டி அஸ் வெல் அஸ் மைனாரிட்டிஸ் சச் அஸ் சீக்ஸ் அண்ட் ஹிந்துஸ். ஓகே, ஸோ இவ்வளோ தெரிஞ்சுக்கினீங்கன்னா போதும். அண்ட் நங்கர்ஹர் ப்ராவின்ஸ், ப்ளீஸ் மேக் அ நோட் ஆஃப் இட். ஓகே, ஸோ தட்ஸ் இட் வித் ரெஸ்பெக்ட் டு திஸ் ஆர்டிகல். வில் மூவ் ஆன் டு தி நெக்ஸ்ட் ஆர்டிகல், தட் இஸ் அ ஃபெயிண்ட் ரெசோனன்ஸ். ஸோ இந்த ஆர்டிகல் என்ன சொல்ல வராங்கன்னா, லைக் இஃப் யூ கோ டு மும்பை ஏர்போர்ட் தேர் வில் பி அ டிபிக்ஷன் ஆஃப் குலாம் முகமது ஷேக் முரல், அவருடைய டிபிக்ஷன் இருக்குமா. அண்ட் அதோடைய ரைட் எஜ்ஜில் கபீருடைய ஒரு ஃபோட்டோ இருக்குமா. அண்ட் கபீர் ஹூ ஹேப்பன்ஸ் டு பி அ கிரேட் போயட், ஹூ ஹேப்பன்ஸ் டு பி அ செயின்ட் அண்ட் ஹூ ஹேப்பன்ஸ் டு பி அ வீவர். அண்ட் இவரை நிறைய பேர் ஓவர்லுக் பண்ணிடுறோம். ஸோ இட்ஸ் பீன் லைக் ஹாஃப் அ மில்லினியம் ஹி ஹாஸ் பீன் பாப்புலர். அண்ட் அப்படி இருந்து கூட அவருடைய 500th டெத் ஆனிவர்சரி வரப்போது, அண்ட் நத்திங் இஸ் சீமிங் டு ஹாவ் டேக்கன் பிளேஸ் இன் ஆர்டர் டு செலிப்ரேட் தட். அண்ட் யர் த ஆத்தர் இஸ் அண்ட் அகாடமிக் ஒர்க்கர். அண்ட் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஐ ஹாவ் ஒர்க்டு ஃபார் ரவீந்திரநாத் தாகூர் அண்ட் ஈ ஹாவ் செலிப்ரேட்டட் 150th பர்த் ஆனிவர்சரி ஆஃப் மிஸ்டர் ரவீந்திரநாத் தாகூர் அண்ட் 100th ஆனிவர்சரி ஃபார் இஸ் நோபல் ஒர்க். அண்ட் இன் ஸ்பைட் ஆஃப் ஒர்க்கிங் வித் தம் அண்ட் ஆஸ் ஈ நோஸ் மிஸ்டர் தாகூர்ஸ் ஒர்க் பர்சனலி, அவர் என்ன சொல்ல வர்றாருனா, த ஒன்லி ஆத்தர் விச் தாகூர் ஹாவ் டிரான்ஸ்லேட்டட் இன் And அவர் எப்போ இறந்தார் அப்படின்னா 1518 இறந்தாராம். பட் ஹவர் தேர் இஸ் நோ ப்ராப்பர் எவிடன்ஸ் தட் ஈ டைட் ஆன் 1518. ஓகே, பட் ஹவர் பேஸ்ட் ஆன் தி அசம்ஷன் திஸ் 1518 இஸ் டேக்கன் இன் டு கன்சிடரேஷன் பை மெனி ஸ்காலர்ஸ். ஃபைன், ஸோ 1398 பார்ன் பண்ணியிருக்காரு, 1518 இறந்திருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட 120 வருஷம் வாழ்ந்திருக்காரு. பட் ஹவர் தேர் இஸ் நோ ப்ராப்பர் எவிடன்ஸ் இன் ஆர்டர் டு ப்ரூவ் தட். ஸோ அதனால செலிப்ரேட்டிங் திஸ் 500th ஆனிவர்சரி இஸ் குவைட் பசிலிங் அப்படின்னு இந்த ஆத்தர் சொல்றாரு. பிளஸ் ஆடட் டு திஸ் ஆர்டிகல் ட்ரைஸ் டு சே கபீர் இஸ் சச் சார்ட் ஆஃப் போயட் ஹூ ஹஸ்
been accepted by many religions. Okay, so for example, he can be celebrated as a Dalit hero or he can be celebrated as a Brahmin hero. And added to that, in order to prove these stance, the author tries to say that if you take Guru Granth Sahib, so Guru Granth Sahib, which happens to be a noble work of Sikhs, fine, so Guru Granth Sahib la ivarudaiya poems incorporate irukku, and adhe mari Islamic Qawwali singing and architecture la ivarudaiya work has been documented. Plus added to it, Uttar Pradesh la ivara base panni oru rausa irukan, so rausa na vandu oru tomb, fine, so magar appdin solittu oru place la oru rausa irukan, fine, and adhe madri 9th and 10th century missionaries like Christian missionaries la enna solranga na his thought is similar to Christianity, so ivarudaiya poems is influenced by Christianity influence தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. And added to it, இவர் வந்து கடன்காரரா இருந்தாரா, and that too to the Buddhist Siddhas, fine, so இது வந்து அவங்க ஒரு பெருமையா பாத்துக்கறாங்க. And என்ன சொல்றாங்கன்னா, இவருடைய thoughts எல்லாம் Buddhist கிட்ல இருந்து தான் influence ஆயிருக்கும்ன்றாங்க. And added to it, Jains 17th century ல ஆனந்த் ஞான் அப்படினு சொல்லிட்டு ஒரு work Jain Kabir அப்படினு சொல்லிட்டு translate பண்ணிருக்காங்க. And Parsi சேர்த்தீங்கனா கூட Dabistan I Mazhib அப்படினு சொல்லிட்டு ஒரு work ல இவருடைய impact இருக்கான். So இப்போ இந்தியால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மகாராஷ்டிரால இருந்து வெஸ்ட் பெங்கால் வரைக்கும் ஒன் கேன் ஃபைண்ட் இட்ஸ் இன்ஃபுளுன்ஸ் வித் ரெஸ்பெக்ட் டு ஹிஸ் போயம். அண்ட் ஈவன் மாடர்ன் ரீடர்ஸ் ஆர் ஆஃப் அ கிரேட் ஃபாலோவர் ஆஃப் கபீர். Fine, so that much of influence is there with respect to his work. And added to it, or a scholarship test kuda vekka aarambichitaangala, like based upon the study of Kabir, like because it has many interpretations and the richness of varieties this poem brings. So here the author also tries to brings that many influential personalities have been impacted by the work of Kabir. So avangalude work la Kabir odeya influence kandipaga theriyudhu. So adu Russian aga irukatum, Chinese aga irukatum, or even Indian for that extent. So obviously Indian irupanga da, like many scholars have been impressed by the work of Kabir, and many bodies and conferences have been held at US China on the works of Kabir, and also there is a greater emphasis on its one of its manuscripts, that is Bijak appdin solli inda article la mudichirranga. Okay, so inda article oda crux appdin solli pathina, his work is influenced in many regions and religion also, and added to it, many countries are following his work, and ivarude important work is Bijak, and ivarude death anniversary is somewhat puzzling. Okay, so ivlo therinjikkinga inda article la irundhu podum, fine, so that's it with respect to this article, friends, and that's it for today. Thank you for watching.